ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நான் ஒரு புது ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன். அதை பற்றின ஒரு ரிவ்யூ அண்ட் அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நான் என்ன ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாம்சங் ரெஃப்ரிஜரேட்டர் தான் நான் வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் ஏன் சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மெயினாக ட்வின் கூலிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ட்வின் கூலிங் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆக்சுவலி வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். ஜென்ரலாகவே எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் டபுள் டோர் இருந்துச்சுன்னா சிங்கிள் ஃபேனில் தான் கூலிங் கொடுத்துருப்பாங்க மோஸ்ட்லி. பட் இதில் என்னென்னா ஃப்ரீசரில் தனி கூலிங் ஃபேன், ஃப்ரிட்ஜில் தனி கூலிங் ஃபேன் டெக்னாலஜியில் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் இதுக்கு பேர் ட்வின் கூலிங். ஸோ ட்வின் கூலிங் இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, கீழே இருக்கிற ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போது நார்மலாகவே கரண்ட் கன்சப்ஷன் ஆகிறதே நீங்கள் திறக்கும் போது காற்று வெளியே வர்றது போகிறதுல தான் உங்களுக்கு கரண்ட் கன்சப்ஷன் வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிங்கன்னா சிங்கிள் கூலிங் ஃபேனாக இருந்துச்சுன்னா இதில் ஃபுல்லாகவே ஒரு ஃபேன் தான் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதில் இருக்கிற ஏர்லாம் வந்து வெளியே போய் வந்து வேஸ்ட் ஆயிரும். ஆனால் இதில் வந்து அப்படி இருக்காது. இதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிங்கன்னா இதோட ஏர் மட்டும்தான் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் இருக்காது. இதுதான் பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ப்ளஸ்ஸே. அதனால தான் வந்து உங்களுக்கு நிறைய கரண்ட்டும் சேவ் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் ரேட்டிங் தான் கொடுத்துருப்பாங்க. 3 ஸ்டார் தானே, ஏன் இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம இதில் வந்து மெயினாக பார்க்க வேண்டியது எவ்வளோ யூனிட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா 209 யூனிட் கொடுத்துருக்காங்க ஒரு இயருக்கு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து ஒரு கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ் தான். ஸோ ஃபுல்லாகவே நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் ஊருக்கு போகிறதா இருந்தால் என்கிட்ட கொஞ்சம் திங்ஸ் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து மேலே ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சுட்டு கீழே வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜை நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஃப்ரீசர் யூஸ் பண்ண வேணாம், கீழே உள்ள ஃப்ரிட்ஜ் மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து மேலே உள்ள ஃப்ரீசரை மட்டும் கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணிவிட்டு கீழே உள்ள ஃப்ரிட்ஜ் மட்டும் நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். இதுதான் இதில் உள்ள ப்ளஸ் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டில் பார்ட்டி பண்ணுறீங்க, ஐஸ்கிரீமில் நம்ம வந்து நிறைய வாங்குகிறோம் அப்படின்னா அது வந்து அந்த டெம்பரேச்சர்லேயே மெயின்டைன் ஆகணும்னா இந்த ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா பவர் கூல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து 3 செகண்ட் கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து அது பவர் கூலுக்கு மாறிடும். ஆஸ் வெல் அஸ் இந்த பவர் கூல், பவர் ஃப்ரீஸ் இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரொம்ப நாள் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிவிட்டு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம், வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஆன் பண்ணதும் இமீடியட்டாக வந்து அந்த கூலிங் வந்து இருக்காது. ஸோ அந்த டைமில் வந்து இந்த பவர் கூல், பவர் ஃப்ரீஸ் அந்த மோடை வந்து நம்ம செலக்ட் பண்ணோம்னா இமீடியட்டாக வந்து நமக்கு வந்து நல்ல கூலிங் கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா பவர் கூல் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரீசரில் வந்து பவர் ஃப்ரீஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். பவர் ஃப்ரீஸ் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஐஸ் கட்டியாக மாறிடும். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து சிங்கிள் ஃபேன் வச்சு தான் ஃபஸ்ட்டு இருந்துகிட்டு இருந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆன் பண்ணதுக்கப்புறமா முதல்ல ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக கூலிங் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து கீழே வந்து ஃப்ரிட்ஜ் போர்ஷனில் வந்து கூலிங் ஏற ஆரம்பிக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா ட்வின் கூலிங் ப்ராசஸ் இருக்குது. ப்ளஸ் இந்த பவர் கூல் மோட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா வந்து ஃபாஸ்ட்டாக வந்து கூலிங் ஆயிரும். இப்போ நம்ம ஊருக்கு போகிறோம், ஊர்லேருந்து ஏதாவது வாங்கிட்டு வரோம், ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணதும் உடனே நம்ம வைக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் வச்சு அது மெதுவாக கூலிங் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். இந்த பவர் கூல் மோடில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணதும் உடனே அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆக ஆரம்பிச்சிரும். அதுக்கு தான் இதை கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் உள்ள ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃப்ரிட்ஜ் பவர் கூல் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீசர் கன்வெர்ட் கொடுத்துருக்காங்க, ஃப்ரீசர் பவர் ஃப்ரீஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பவர் கூல்னால் என்னென்னு பார்த்தாச்சு, பவர் ஃப்ரீஸ்னால் என்னென்னு பார்த்தாச்சு. ஃப்ரீசர் கன்வெர்ட்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இதை ஃப்ரிட்ஜாகவும் மாற்றிக்கலாம், இல்லைன்னா ஆஃபும் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 3 செகண்ட் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மோடு வேணுமோ வந்து அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ இது வந்து எந்த டிகிரியில் நீங்கள் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வெயில் காலத்துக்கும் சரி மழை காலத்துக்கும் சரி நீங்கள் வந்து ரெண்டுத்துக்கும் பொதுவாக இந்த மாதிரி மிடில் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை உங்ககிட்ட வந்து திங்ஸ் அதிகமாக இருக்குது, இல்லை கம்மியாக இருக்குன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சலாம் வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா மேலே சின்னதாக ஒரு கொடை மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணுறதுக்கு லாஸ்ட் ஸ்டேஜ், அதாவது கூலிங் வந்து ரொம்பவே லைட்டாக இருக்கும், அந்த ஸ்டேஜுக்கு தான் வந்து அது கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப மைல்டு கூலிங்கில் தான் இருக்கும். அதாவது கூலிங் இருக்கிற மாதிரியும் தெரியாது, இல்லாத மாதிரி இருக்காது, ஆனால் ஃப்ரிட்ஜ் ரன் ஆகிக்கிட்டு இருக்கும். அதுக்கு தான் வந்து அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
சரி, இப்போது உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஃப்ரீசர் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரேக் கொடுத்துருக்காங்க. கீழே ஐஸ் க்யூப்புக்குன்னு செப்பரேட்டாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வேணும்னா நீங்கள் நவுட்டி கூட வச்சுக்கலாம். இல்லை வேணாம் நிறைய திங்ஸ் இருக்குது ஃப்ரீசரில் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை எடுத்துகிட்டு கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ சைடில் டோரில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ரேக் கொடுத்துருக்காங்க. சின்னதாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். பாருங்கள், இவ்வளோ தான் வந்து அதோட வித்தே இருக்குது. இந்த விரல் வச்சு காட்டுறேன் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்குது. சரி, ஓகே. இப்போது கீழே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. செப்பரேட்டாக நம்ம கலட்டி மாட்டிக்கலாம். ப்ளஸ் அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பாக்ஸோட ஒரு ட்ரே இருக்குது. அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ டோட்டல் 4 ரேக்ஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இந்த வெஜிடபிள் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இப்போது என்ன சொல்கிறது, இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனில் நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து நிறையவே வெஜிடபிள்ஸ் வாங்கி இதில் ஸ்டோர் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், பார்த்தா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டஃப் அண்ட் கிளாஸ் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. சைஸும் வந்து நீங்கள் அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போது சைடு டோரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸ் வைக்கிற அளவுக்கு 2 எக் ட்ரே கொடுத்துருக்காங்க. அது போக மேலே இந்த ரேக் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து நல்லாவே ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருக்குது. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃப்ரீசர் பாக்ஸில் கொடுத்துருந்ததுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. எக் ட்ரே பாருங்கள், எக் ட்ரே வந்து அட்ஜஸ்டபிள் தான். நீங்கள் வேணும்னா கலட்டி எடுத்துக்கலாம். கலட்டி எடுத்துகிட்டு 2 லிட்டர் பாட்டில் வைக்கணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். அதை எடுத்துகிட்டு அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மேலே லிஃப்ட் பண்ணிங்கன்னா அது ரிமூவ் ஆயிரும். அதை எடுத்துகிட்டு நீங்கள் கீழே வந்து பெரிய அந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லாம் வருதில்ல, அதெல்லாம் நீங்கள் வைக்கணும்னா அழகாக இதில் வச்சுக்கலாம். இப்போது இது உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து அந்த ட்வின் கூலிங் ப்ராசஸோடது. பாருங்கள், இதில் தான் வந்து டபுள் ஃபேனோட இருக்கிறது. அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃப்ரிட்ஜ்லேருந்து ஏதாவது ஸ்மெல் வந்துச்சுன்னா அதை ஃப்ரீ பண்ணுறதுக்காக கீழே வந்து தனியாக ஒன்று கொடுத்துருக்காங்க, டியோட்ரெஸிங் ஃபில்டர் அப்படின்னு. இப்போ வந்து இந்த ஃப்ரிட்ஜை வந்து எவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த சைடில் உள்ள ரேக்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கிறேன். ஏன்னா எதுவுமே இல்லாமல் நம்ம டேரெக்டாக வச்சோம்னா ஏதாவது சிந்திருச்சுன்னா இதில் வந்து கலர் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அப்புறம் நாளாக அசிங்கமாயிரும், கலரும் ஃபேடான மாதிரி ஆயிரும். அதனால் வந்து டிஷ்யூ பேப்பர்னால் நம்ம அப்பப்போ மாற்றிக்கலாம். ஏதாவது சிந்துனாலோ எதுவாக இருந்தாலும் நம்ம மாற்றிக்கலான்ங்கிறதுனால நான் டிஷ்யூ பேப்பர் போடுறேன். பாருங்கள், எக்ஸ் வைக்கிற ரேக்லேயும் பார்த்திங்கன்னா நான் வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் வைக்கிறேன். ஒரு சிலர் வந்து எக்ஸை வாஷ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைப்பாங்க, ஒரு சிலர் வாஷ் பண்ண மாட்டாங்க. என்ன ஆகுனா நம்ம அப்படியே எக்கு வைக்கும் போது ஒரு 4-5 நாள் விட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்கு வந்து அப்படியே கீழே அதோட ஒட்டிக்கும். எடுக்கும் போது ஒரு சில நேரம் உடஞ்சிரும் ஈரமாக முட்டை வைக்கிறப்போ. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரேக் வந்து வீணாகவே போகாது, சேஃபாகவும் இருக்கும். அதுக்காகத்தான். இப்போது உள்ளே வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நார்மலாக அமேசானில் வந்து நான் வந்து ஷீட் வாங்கியிருக்கேன். அது அந்த கவர் எல்லாமே சேர்த்து வாங்கியிருக்கேன். அதை வந்து இப்போ வந்து நான் உள்ளே போட்டுக்கிறேன். இந்த ஹேண்டில் கவர்லாம் சேர்த்து வரும்ல செட்டாக, அதில் நான் வாங்கியிருக்கிறேன். இப்போ எல்லாத்துலேயும் போட்டாச்சு. இப்போ வந்து இதில் என்னெல்லாம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்கிட்ட உள்ள எசன்ஸ் பாட்டில் எல்லாத்தையும் வந்து நான் மேலே வச்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா எசன்ஸ், ரோஸ் மில்க் இந்த மாதிரி பாட்டில்ஸ் தான் இது. அதனால் இது வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்கட்டும்னு முன்னாடி வச்சுக்கிறேன். அப்புறம் குங்குமப்பூ, என்னோடய மெகந்தி கோன்ஸ், அப்புறம் பாதாம் நட்ஸ் இருக்கிற பாக்ஸ், அதெல்லாம் வந்து நான் மேலே வச்சுக்கிறேன். இதெல்லாம் வந்து அடிக்கடி தேவைப்படுறது, அதனால் ஓப்பன் பண்ணது முன்னாடியே இருக்கும், அதை ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்காகத்தான். அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, எப்போவுமே தாளிக்கிறதுக்கு வச்சுட்டு கருவேப்பிலை எங்கே இருக்குதுன்னு தேட முடியாது, அதனால் அதையும் நான் முன்னாடி தான் வச்சுக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை தான் இருக்குது, அதனால் அதை நான் வச்சு காட்டுறேன். இப்போது அடுத்து கீழே பார்த்திங்கன்னா எக் ட்ரேஸில் வந்து எக்ஸ் எல்லாம் அடுக்கிடலாம். பாருங்கள், என்கிட்ட இப்போதைக்கு ஒரு 4 முட்டை தான் இருக்குது, அதையும் அடுக்கி காமிச்சிடுறேன் பாருங்கள். அடுத்து கீழே உள்ள ரேக்கில் பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன், அதை வச்சுக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் சாஸஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடியே இருக்க தான் நல்லது. ஏன்னா நம்ம எப்போவுமே ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறது, அதனால் இதெல்லாம் வந்து இந்த டோர்லேயே நான் வச்சுக்கிறேன்.
எப்போவுமே ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா நம்ம மேல் ரேக்கில் தான் வந்து பால் எல்லாமே வைப்போம். இப்போ வந்து இதில் ஃபஸ்ட் ரேக்கில் பார்த்திங்கன்னா வெறும் பால் சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ் தான் வைக்கிறேன். சீஸ் இருக்குது, அப்புறம் வந்து பட்டர் எடுத்து வச்சுருக்கேன் பாக்ஸில், அதுவும் அதில் வச்சுக்கிறேன். அப்புறம் வந்து தேங்காய் இருக்குது இந்த பாக்ஸில், அதையும் அது மேலே வச்சுக்கிறேன். அது போக மில்க் பேக்கெட்ஸ் எல்லாத்தையும் அங்கே வச்சிடுறேன். இப்போ அப்படியே செகண்ட் ரேக்கு போவோம். இதில் என்னெல்லாம் வைக்கிறேன்னு பார்த்திங்கன்னா ஒரு லீஃபி ஐட்டம்ஸ் தான் வைக்கலான்னு பார்க்குறேன். கீரை அந்த மாதிரி தான் நான் வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு என்ன வைக்கிறேன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து கோவா லீஃப் வச்சுருக்கேன், கொய்யா இலை வச்சுருக்கேன். ஏன்னா இதோட டீ வந்து அடிக்கடி நாங்கள் வீட்டில் குடிப்போம். அதனால் ஒரு 2 days ஒன்ஸ் வந்து பறிச்சுட்டு வந்து பாக்ஸில் வச்சு அதை தான் டீ போட்டு குடிப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை, அதை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, அதையும் காம்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து தக்காளி பழம் வந்து கவரோடு தான் நான் வைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம பிளாஸ்டிக் கவரில் வச்சா வந்து அது வீணாக போயிடும். இந்த மாதிரி கவர் இல்லைன்னா துணி கவர் இருந்துச்சுன்னா அதோட கூட நம்ம வச்சுக்கலாம். அது போக சில பல வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்குது, அதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் பாக்ஸ்லேயும் வந்து இந்த சைடு ரேக்ஸ்லலாம் வந்து நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு தான் வச்சுருக்கேன். ஏன்னா ஏதாவது சிந்திருச்சுன்னா அது கரையாயிரும், பார்க்க அசிங்கமாயிரும். அதுக்கு பெஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம கீழே போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு 10 days ஒன்ஸ் 15 days ஒன்ஸ் இது க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கும். அதுக்காக டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு நம்ம அப்படியே விட்டாலும் அது வீணாக தான் போகும். ஒரு 15 days ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரீஆர்கனைஸ் எப்போவுமே பண்ணணும் ஃப்ரிட்ஜில். அப்படின்னா தான் வந்து எது எங்கே இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். இல்லைன்னா அப்படியே விட்டுருவோம், அது வீணாக தான் போகும். ஃப்ரீசர் பாக்ஸில் பார்த்திங்கன்னா பட்டர், சாக்லேட்ஸ், டியூட்டி ஃப்ரூட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சிடுறது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒன்றும் பெருசாக ஃப்ரிட்ஜில் வந்து அடைச்சி வைக்கல. என்ன வெளியில் வச்சுருக்கனோ அதை தான் வந்து இப்போது உள்ளே எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் திங்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் இன்னும் நிறையா வாங்கி தான் வைக்கணும். ஸோ இப்போ இந்த ஃப்ரிட்ஜோட அடிப்பகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ கீழே உள்ள வீல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த பிளாக் கலரில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இப்போ 2 பக்கமும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, இந்த பிளாக் கலரே தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நல்லா பார்த்தா தெரியும். எனக்கு அதுக்கு மேலே அது வந்து கிளியராக வெளிச்சமாக தெரியல. அப்புறம் பின்னாடி எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டமாக கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் கலரில் தெரியுதுல, அது வந்து அந்த சைட்லேருந்து இந்த சைடு வரலி அப்படியே நீளமாக கொடுத்துருக்காங்க பின்னாடி. ஸ்டாண்டு வந்து வைக்க வேணான்னு சொல்லிட்டாங்க கடையிலேயே வந்து. இப்போ வர டபுள் டோர் ஃப்ரிட்ஜுக்கெலாம் வந்து ஸ்டாண்ட் வந்து ப்ரிஃபர் பண்ணுறதில்ல கடையிலேயே. அப்புறம் இந்த சைடில் ஸ்டிக்கர் ஆசிட்டிஸ் என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாது, எதாவது பிரச்சனைனா எந்த நம்பருக்கு கால் பண்ணலாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எனக்கு இந்த ஃப்ரிட்ஜை பற்றி தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து இப்போ உங்களோட நான் ஷேர் பண்ணிட்டேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணனாங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வச்சு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். மேபி கொஞ்சம் ஜவ்வாக இழுத்து பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே எதிர்பார்க்கல. இத்தனை நிமிஷம் வீடியோ இது வரைக்கும் நான் போட்டதும் கிடையாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.